ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு நம்ம சேனல் ஃபேக்ட்ஸ் அரவுண்ட் அஸ். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போது தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். இன்றைக்கி சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருமல் வந்தால் அதை எப்படி நம்ம ஈஸியாக ஓவர் கம் பண்ணுறது, அதாவது வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதா தேன். வறட்ட இருமலுக்கு தேன் ரொம்ப நல்லதுங்க. அதாவது 2 ஸ்பூன் தேனை பிளெயின் டீலையோ அல்லது லெமன் டீலையோ மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட வறட்டு இருமல் சரியாயிடும். தேன் நேச்சுரலாகவே காஃபை த்ரோட்டை சூதன் பண்ணுறதுல சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாவதா ப்ரோபயாட்டிக். ப்ரோபயாட்டிக் அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? ப்ரோபயாட்டிக்ங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு பெனிஃபிஷியல் மைக்ரோப்ஸ் தான். அதாவது மைக்ரோ ஆர்கானிசம்லேயே பெனிஃபிஷியலும் இருக்குது, ஹார்ம்ஃபுல்லானதும் இருக்குது. ப்ரோபயாட்டிக்கில் பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கானிசம் இன்வால்வ் ஆகும். இதை டைரெக்டாக உங்களோட காஃபை கியூர் பண்ணாதுங்க, பட் அது உங்கள் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ஃப்ளோரா அதோட க்ரோத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ஃப்ளோரா அப்படின்னா உங்களோட இன்டெஸ்டைனல் ரீஜியனில் வாழ்கிற பெனிஃபிஷியல் பாக்டீரியாஸ். இது உங்களோட இம்யூன் சிஸ்டம்க்கு சப்போர்ட் பண்ணும். ப்ரோபயாட்டிக் ரிச் ஃபுட்ஸ் அப்படின்னு நமக்கு எது ஈஸியாக அவைலபிளாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர், பால், இட்லி, தோசை மாவில் ப்ரோபயாட்டிக்ஸ் அதிகமாகவே இருக்கும். மூணாவதாக புதினா. புதினாவில் நிறைய மென்தால் ப்ரெசண்ட் ஆகிருக்குங்க. அது த்ரோட்டை சூதன் பண்ணும். இதோட பெனிஃபிட்ஸை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா புதினா டீ, அப்படி இல்லைன்னா புதினா இலை போட்டு ஆவி பிடிக்கிறது. நாலாவதா தைம். தைம் அப்படின்னா ஓமம். இந்த தைமை ரெஸ்பிரேட்டரி இல்னஸில் இருந்து கியூர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. தைம் லீவ்ஸில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண தைம் ஆயில் ரெஸ்பிரேட்டரி டிசீஸ் லைக் ப்ராங்கைட்டிஸ் இதெல்லாம் கியூர் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதோட லீவ்ஸில் ஃப்ளேவனாய்ட்ஸ் ப்ரெசன்ட் ஆகிருக்கு. அது த்ரோட் மசிலுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. இந்த ஓமமில் டீ போட்டு குடித்தாலும் காஃபை கியூர் பண்ணலாம். அதாவது 1 கப் தண்ணியில் 2 டீஸ்பூன் க்ரஷ் பண்ண நுணுக்கின ஓம இலையை போட்டு 10 நிமிஷம் கொதிக்க விடணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி குடித்தா தைம் டீ ரெடி. அடுத்து 5ஆவதாக காகுல் பண்ணுங்க. இதை கேட்கும்போது ரொம்ப சிம்பிளாக என்னடா இதெல்லாம் ஒரு ரெமடியா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் இது ரொம்பவே எஃபெக்டிவான ரெமடிங்க. 1/2 டீஸ்பூன் உப்பை 1 கிளாஸ் தண்ணியில் போட்டு வாய் கொப்பளிக்கும் போது இருமல்னால ஏற்பட்டிருக்க தொண்டைவலி சரியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 6 வயசுக்கு கம்மியாக இருக்க குழந்தைங்களுக்கு காகுல் பண்ண தெரியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சின்ன பிள்ளைங்களை பண்ண சொல்லாதீங்க. மேபி அவங்க அந்த தண்ணியை முழுங்கிடலாம். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சளில் கர்குமின் அப்படின்னு சொல்லப்படுற காம்பவுண்ட் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. இந்த காம்பவுண்டில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி வைரல், ஆன்டி பாக்டீரியல் இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிஸ் காஃபை கியூர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்குமின் பிளட்டில் ஃபாஸ்ட்டாக அப்சர்வ் ஆகணும் அப்படின்னா இது கூட மஞ்சப்பொடி கூட பிளாக் பெப்பரை சேர்த்து சாப்பிட்டா அந்த கர்குமின் அப்படின்ற காம்பவுண்ட் பிளட்டை அப்சர்வ் பண்ணிடும். அதாவது 1 டீஸ்பூன் மஞ்சப்பொடியை 1/2 டீஸ்பூன் பிளாக் பெப்பரோட கலந்து பால் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேராக இருக்க ஃப்ரூட் ஜூஸில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இந்த மிக்சரை நீங்கள் பிளெயின் டீலையும் சேர்த்து குடிக்கலாங்க. அடுத்ததாக இஞ்சி. இஞ்சியில் ஆன்டிபாக்டீரியல் அதுக்கப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. இது இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி டீ ரெடி பண்ணி அது கூட தேன் கலந்து சாப்பிட்றதுனால ட்ரை காஃப் குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக மார்ஷ்மெலோ. இது ஒரு வகையான ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது காஃப் சிரப்பில் ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. ட்ரை காஃபை குணமாக்கும். இதில் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது கூட அதோட வேர்பகுதியை தான் நம்ம கன்சியூம் பண்ணணும். அதோட வேர்பகுதியில் கம் லைக் கண்டென்ட்டும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அது நம்ம ரெஸ்பிரேட்டரி ஆர்கனில் இருக்கிற கிளாண்டில் வெளியில இருந்து உள்ள எந்த விதமான வைரஸ் இல்லை பாக்டீரியா வந்தாலும் இல்லை வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுது. என்னங்க, நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண வீடியோ உங்களுக்கு
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வேறு ஏதாவது டாப்பிக்கில் வீடியோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டாப்பிக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த டாப்பிக்கில் வீடியோ பண்ணுறேன். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.